ஹாய், இன்றைக்கி ஆரியில் பேக் செயின் ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். முதல் பென்சில் அந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பிக் பண்ணி ஒரு செயின் ஒன்று போடலாம். திருப்பி ரெண்டாவது பிக் பண்ணுறோம் இல்லையா, இந்த செயின் எடுத்து கீழே குட்டியாக சின்னதாக தான் போடணும். ஃபஸ்ட்டு செயினோட ரெண்டாவது போடுற செயின் குட்டியாக இருக்கணும். எடுத்துகிட்டு இதை கீழே கொண்டு போகாமல் ஃபஸ்ட்டு போட்டோம்ல அந்த செயினுக்கு நடுப்புற இன்சர்ட் பண்ணி த்ரெட் எடுக்கணும். அடுத்து இதில் தான் நம்ம பீட் வைக்க போகிறோம். இந்த செயினில் தான் வச்சுட்டு திருப்பி கீழே ஒரு பிக் பண்ணி த்ரெட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அடுத்தது குட்டியாக இந்த செயின் குட்டி செயினை தான் போடணும். ரெண்டாவது பிக் பண்ணுறோம்ல அந்த செயின் குட்டியாக தான் போடணும். மூணாவது வாட்டி பிக் பண்ணுறது கீழே பிக் பண்ணாமல் இந்த பீடு செயினுக்கு நடுப்புற இன்சர்ட் பண்ணி அங்கே த்ரெட் எடுக்கலாம். அதில் பீடு வச்சுட்டு இப்போ ரெண்டாவது பிக் இது பண்ணுறோம். இதை எடுத்து அந்த பீடு இருக்குல்ல அந்த செயினுக்கு நடுப்புற தான் நம்ம செயின் எடுக்க போகிறோம். திருப்பி இதில் தான் செயின் பீடு வைக்கணும். இந்த செயினில் தான் இது ஃபஸ்ட்டு பிக்குன்னு வச்சுக்கலாம். இது ரெண்டாவது பிக். மூணாவது பிக் எங்கே பண்ணணும், பீடுக்கு நடுப்புற பீடு வச்சுருக்கோம்ல செயின், அந்த செயினுக்கு நடுப்புற திருப்பி இதில் பீடு வச்சு திருப்பி இது ஃபஸ்ட்டு பிக் வச்சுக்கலாம். ரெண்டாவது பிக் வச்சுட்டு மூணாவது பிக் அந்த பீடு வச்சுக்கிற செயினில் நடுப்புற எடுக்கணும். திருப்பி செயின் பீடு வச்சுக்கலாம். திருப்பி ஒரு பிக் பண்ணி ரெண்டாவது பிக் பண்ணணும். ரெண்டாவது பிக் குட்டியாக தான் பண்ணணும், பெருசாக பண்ணக்கூடாது. அது ரெண்டாவது போகிற செயின். மூணாவதாக எங்கே பிக் பண்ணணுன்னா அந்த பீடு வச்சுக்கிற செயினில் தான் பிக் பண்ணணும். இது கண்டினியூஸாக போடணும். இது வச்சு எந்த ஒரு பிக்சரில் கூட நம்ம அவுட்லைனாக இது போட்டுக்கலாம். பார்க்க நல்லாயிருக்கும். இது பார்க்க எப்படி இருக்கும்னா பீடுக்கு நடுப்புற ஒரு முடிச்சு வரா மாதிரி இருக்கும். அப்படி முடிச்சு வரா மாதிரி இருந்தால் தான் நீங்கள் பேக் செயின் ஸ்டிச் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படின்ட்டு. இது நான் சில்க் த்ரெட்டில் இன்றைக்கி போட்டிருக்கேன். இதுதான் ஜரிலையும் இதே மாதிரி தான் போடணும். லாஸ்ட்டாக எண்ணாட் போட்டு முடிச்சுக்கலாம். தேங்க்யூ.